இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நல்ல காரசாரமான கார சட்னியும் தோசை தான் செஞ்சேன். இந்த காம்போ எல்லாருக்குமே ஃபேவரட். லஞ்சுக்கு இதையே கொடுத்துருங்கன்னு சொன்னது நமக்கு வேலை மிச்சம். தோசையும் சட்னியுமே பேக் பண்ணி கொடுத்து விட்டுட்டேன். இன்னைக்கு எங்களுக்கான லஞ்சுக்கு ரொம்ப சிம்பிளா கிராமத்து ஸ்டைலில் செலவு ரசம் செய்யறதுக்கு கடாயில 2 டேபிள் ஸ்பூன் வரமல்லி, 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி, 4 சின்ன வெங்காயம், 5-6 பல் வெள்ளை பூண்டு, 3 வரமிளகா, 1 கொத்து கருவேப்பிலை, பேருக்குன்னு கோலி குண்டு சைஸ்க்கு புளி கொஞ்சமா சேர்த்து நல்லா வறுத்துட்டு சூடு ஆறுறது தண்ணி விட்டு நைஸா அரைச்சி எடுத்துக்கணும். இந்த ரசத்துக்கு தக்காளி போடவே கூடாது, புளி கொஞ்சமா தான் போடணும். இப்போ அரைச்ச விழுது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி, சுவைக்கு ஏற்ப உப்பு, கொஞ்சமா வெல்லம் சேர்த்து ஸ்டவ்ல வச்சு 2 கொதி விட்டு தாளிச்சிட்டா போதும். வில்லேஜ் ஸ்டைல செய்யக்கூடிய செலவு ரசம். நல்லா குழஞ்ச சாப்பாட்டில் கொதிக்கிற ரசத்தை ஊற்றி சூடாக சாப்பிட்டா சளி, இருமல், ஜுரத்துக்கெல்லாம் ஒரு பெஸ்ட் ரெமெடி. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.